10 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி உனக்கு ஒரு நல்ல கதை வச்சிருக்கீங்களா, நீ சென்னை வந்தோடனே திருச்சியில் ஷூட்டிங் இருந்து சென்னை வந்தோடனே வாடா. மனோஜ் கிட்ட நான் அடிக்கடி பேசுவேன். திருமண் படத்துல மனோஜ் கூட நடிச்சிருக்கேன். இப்பேற்பட்ட ஒரு ஃபுல்லா இப்போ பேக்ராப்ல இருக்காப்ல அப்படின்ற ஒரு நாள் கூட ரொம்ப யதார்த்தமான ஒரு எல்லாருக்கும் கேட்டா தெரியும். ரொம்ப ஒரு ஜாலியான மனிதர், நல்ல ஒரு கதை பிரதர். நான் கதையை முடிச்சுட்டு சொல்றேன் பிரதர் அப்படின்னு அந்த குழந்தைத்தனமா அப்பப்போ அந்த கேரண்ட வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டு போவாரு. தேனியில ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கப்போ அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அப்பா இருந்தாரு, எல்லாருமே இருக்கும். அந்த தங்கை இருக்கு, அவங்க குழந்தைங்க, அம்மா அப்பாவுக்கு இறைவன் பெரிய ஆறுதலா இருக்கு. ஒரு இழப்பு மாபெரும் உண்மையா பாரதிராஜா அப்பா இப்படி ஒரு சூழல் வரவே கூடாது. அப்பா அவங்களுக்கு அந்த இறைவன் மிகப்பெரிய ஒரு ஆறுதலா இருக்கு. எப்படி வரீங்க? கொஞ்சம்